எப்படி எப்படி சமஞ்சது எப்படி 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 சமஞ்சது எப்படி சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமஞ்சது இப்படி சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமஞ்சது இப்படி இந்த நாள் வானம் மாமோய் தூரல் போடும் நேரம் மூதா பூவ போல பூத்து உட்காந்தேன்னு ஓரம் அது எப்படி எப்படி சமஞ்சது எப்படி சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமஞ்சது இப்படி சந்தையில சுத்துறிய எதுக்கு நீயும் கள்ளு விட்டு பார்த்துடணும் அதுக்காக சில்லறைய கேக்குறிய எதுக்கு கடன் சொல்லி விட்டு போயிடுவே அதுக்காக என் ஆட்டமாய எல்லாம் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி தான் எல்லாத்தையும் இங்கே விட்டா சோறு தண்ணி நாஸ்தி தான் வெட்டியாக என்ன பெற்று வெள்ளவாசி ஏறி போச்சு நானும் தான் வாழணும் பக்கம் வந்த மாமா இதுக்கு பேரம் பேசலாமா பாத்து பாய போட்டு படிப்பேன் பயாஸ்கோப்பு பாட்டு எப்படி எப்படி சமஞ்சது எப்படி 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 சமஞ்சது எப்படி சப்பரம் போராடுறிய எதுக்கு நித்தம் சாமி வந்து ஏறிடணும் அதுக்காக தொப்புள தங்காட்டுறிய எதுக்கு மனம் பம்பரம் விட்டுடணும் அதுக்காக சும்மா நாச்சு பார்க்கும் போது சூட்டனைய ஏத்துற சாராயத்தை கண்ணுல வச்சு ஆளு மேல ஊத்துற காஞ்ச மாடு காஞ்சுலதான் காஞ்சது போல் தெம்புலதான் நீயும் மேய பாக்குற முட்டை தூக்கும் மாமாய் அழகே மாலை தூக்கலாமா மாமன் வீரம் என்ன அதத்தான் நானும் பார்க்கலாமா சந்ததி எல்லாம் தெரிஞ்சும் ஏயா சொதப்புற இப்படி சங்கதி எல்லாம் தெரிஞ்சும் ஏயா சொதப்புற இப்படி சொர்க்க வாசல் கதவு உனக்கு கிட்டத்தானே இருக்கு வந்து பாரு கிடைக்கும் தேவைப்பட்ட சரக்கு ஐயோ ஐயோ எப்படி எப்படி அது அப்படி அப்படி எப்படி எப்படி அது அப்படி அப்படி